இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, ஃப்ரீ ஃபயர் பேன் இன் இந்தியான்ட்டு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாமா ஃப்ரீ ஃபயர் பேன் ஆயிருக்கா இல்லையான்ட்டு. சொல்ல என்ன பண்ணுறது இப்போ பாருங்க, நான் கூகுள் போய் சர்ச் பண்ணுறேன். பார்க்கலாம் இருக்குதா இல்லையா. பாருங்க, கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கு. சைனாவோட எல்லா ஆப்ஸையும் பேன் பண்ண இந்தியாவில். பாருங்க, இங்கே போகிற ப்ளே ஸ்டோர் போய் பார்க்குறேன். இது போய் ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் இருக்கா, நல்லா போட்டிருக்கு. ஒரே அழுகியா வருது கைஸ். ஃப்ரீ ஃபயர் லிஸ்ட் வரமாட்டேங்குது. இல்லை, வரமாட்டேங்குது கைஸ். ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் தான் வருது. இப்போல்லாம் யூடியூப்ல என்ன சொல்கிறாங்க, ஃப்ரீ ஃபயர் பேன் ஆயிடுச்சு. நிஜமா பேன் ஆயிடுச்சு கைஸ். யாரும் பார்க்காதீங்க, ஃப்ரீ ஃபயர் அழிச்சிட்டு ஏற்றலான்ட்டு. ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் பிடிக்காதவங்களும். ஏன்னா எனக்கு ரொம்ப கோவமாக வருது கைஸ். அவ்வளோதான் கைஸ், இப்போ வந்து முடிச்சுக்கலாம். பை டாட்டா.